फ्रेंड्स वेलकम टू अवर चैनल इनके नम्बर चेनल नाम पाकपो पाती रोमे टेस्टियान और कट्लेट रेसिपी तक पाकपो पाती चिकन कट्लेट रोमे ईसिया रोमे टेस्टिया नम्बर वीटल एपी चिकन कट्लेट पड़ला अब इनकी नम्बर चेनल नम्बर पापम वांग वीडियो कोल अद्क वीडियो पिछड़ी लाइक पड़ेंगे शेर पड़ेंगे मरकाम सब्सक्रेबिको इन नम्बर चेनल ना सब्सक्रेबा पाटी सो मरकाम सब्सक्रेबिको इंबर वीडियो को फर्स्ट ना पाती बोनलेस चिकन ना इनकी वांगे अरे किलो बोनलेस चिकन वो वांगी वे ना मंजुपुड़ी ना वाश् पड़ी वो नानवेज कंपा मंजुपुड़ी वाश् पड़को अब एलुमेम बोनलेस वांगिको अब पाती मूणु बलारी वो ना वो कुटी कुटिया नरक वे ना कुटी कुटिया रोम एव्वो चाहे नम्बर सापड़म अंदर सापी सो फर्स्ट नम्बर वो चिकने वो नम कु वेग वो अदक ना वो चिकन कुछ मैरिनेट पड़ी के फर्स्ट इंजीपूं पेस्ट वो रे स्पून पेटको अदक पाती मंजुपुड़ी ऐसे ना आलरे मंजुपुड़ी कलवीर कुछ पेटको मंजुपुड़ी और हाफ टी स्पून पेटको नम्बर कार्तमी मिगा तूल पेटको ना वो रे स्पून पेटकड़े उवलो कार चपी अंदको अब फैनल नम्बर कुछ उपतकल चिकन देवान उप मटें नम्बर वो कटिल से अंत मिक्स के नम्बर तनिया पेटको चिकन वो वेग नम्बर कुछ पेटकड़व इतना नम्बर वो वरवी वो इत व कट्लेट नम्बर वो कंपा कुर वा वेग वो कुर वो इतना कुकर कुछ तनी ऊतिको ऐसा आलरे चिकन रोम ती वो कुछ ऊतिको ती अब नम्बर वो वरवी वो चिकन अद नम्बर सो अ कट्लेट को वो नम बैंडिंग नम्बर उड़ो इतकूट नम्बर वो वेग वचिकल ना वो मूणुलाकारी कुछ नार्मल सईस वो कट पड़े इतकूटे नम्बर वो वेग वो अब चिकन ज्यूस वो उलकूल ना इतकूटे वेग वे सो इन नम्बर कुकरे क्लोज पड़े और नालू नालू नाल अंजु एद ना इतने कुछ पलय कुछ ना वो अंजुस वे उ कुर पुलसा नहीं मूणु रे वापू मेरी ना ना पंजु मादी वन चिकन सो नम्बर अलग तलिय फा नम्बर नहीं ना वो मरदे उल्ल ना वो नम्बर नाल अंज विसल वाला वो ना वंदी उल्ल तलिए वो नम्बर एड़व चिकन पाती ना कुटी कुटिया नम्बर वो पिच वो मेरी ना वो कुटी कुटिया पिच वें नम्बर कुछ परेसा नमक वो कट्लेट पिटिक सर वादा वो रोम रोमे कुटिया वो ना वो पिछच वे वो नम्बर वो फ्रे पड़क ना वो अद कुर कुछ आयिल एं आयिलन नहीं ऊतिकल ऊती स्पून सोबूको सोब ना परीज उड़ने कुछ इंजीपू पेस्ट नम्बर वो आलरे चिकन वोटो कुछ पेटको नहीं वो कुछ इंजी पू नरकूल सो ये वीटल या इंजी पू वायल तटपड़ पिटा ना पेस्टा पटर इतना ना वंगय नरक वो वंगयते वो नाम पटकल रोम ब्रउन वदकन कुछ कणाड़ी मारे वरम अंदर नाम वदकना पड़ो वंगय वदक ना वो कुछ उपटक नम्बर वो आलरे चिकन उपटो सो कुछ पाटको कुछ ना वदक इंबर उल वो अम्बर पटो मस नम्बर
உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்துட்டு. ஸோ நம்ம வந்து இந்த வதக்கும் போதே நம்ம வந்து மசிச்சு விடலாம், மசிச்சு தான் போடணும்னு இல்லை. நம்ம வந்து இந்த வதக்கிட்டுருக்கும் போதே நம்ம கரண்டியை வச்சு லேசாக மசித்தாலே நல்லாவே நமக்கு வந்து இதாயிரும். ஸோ இந்த உருளைக்கிழங்கு போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம வந்து பிச்சு வச்சுருக்கோம்ல சிக்கன், அதை வந்து நம்ம வந்து இதில் போட்டு அதையும் சேர்த்து நல்லா உருளைக்கிழங்கோடு வதக்கிக்கிடுவோம். நான் வந்து எந்த ஸ்பைசஸுமே இதில் போடல, ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி சிக்கன் வந்து வேக வைக்கும் போதே மிளகாப்பொடி மஞ்சப்பொடி உப்பு மூணுமே போட்டாச்சு. ஸோ இது அது போதும், இது இது வேறு எதுவுமே இதுக்கு தேவையில்லை, இதே நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் நமக்கு. ஸோ இந்த உருளைக்கிழங்கும் சிக்கனும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டுமே ஆல்ரெடி வெந்தது தான், அதனால் நம்ம ரொம்ப அடுப்பில் வச்சே கிண்டிகிட்டு இருக்கணும்னு இல்லை. ஸோ நீங்கள் கீழே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கீழே இறக்கி வச்சு கூட ரெண்டும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டிக்கோங்க. ஸோ அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட புதினா இருந்தால் அதுவும் போட்டுக்கோங்க, நல்லா ஃப்ளேவராக இருக்கும். என்கிட்ட புதினா இல்லை, அதனால் நான் கொத்தமல்லி மட்டும் போட்டுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி நல்லா ஆற விட்டுருங்க, ஃபேனுக்கு அடியில் வச்சு ஆற, அப்படின்னா தான் நம்மளால் பிடிக்க முடியும். அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பைண்டிங்க்காக நான் வந்து ஒரு மூணு முட்டையை வந்து அடித்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக பிரெட் க்ரம்ஸு, பிரெட் க்ரம்ஸ் வந்து பெரிய இதெல்லாம் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற பிரெட்டை வந்து கொஞ்சம் நல்லா ட்ரையான மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டிங்கன்னா, அரைக்க வேண்டாம் திரிச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து பிரெட் க்ரம்ஸ் கிடச்சிரும். உங்களுக்கு கடையில் இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க, இல்லை வீட்டில் எதுனாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம கட்லெட் ஷேப்பில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த உருளைக்கிழங்கு சிக்கன் அந்த இதை வந்து இந்த மாதிரி நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த அளவு அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து பிடிச்சிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ரவுண்ட் ஷேப்லேயே பிடிச்சிக்கிறேன். சிலிண்டர் ஷேப்பில் கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப்பில் நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா, நான் இன்றைக்கி வந்து ஒரே இந்த ரவுண்டு மட்டும்தான் நான் பிடிச்சிக்கிடுறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா சுற்றி உள்ளதெல்லாம் நல்லா அமுத்தி அப்படி ஒரே ஷேப்பாக இருக்கிற மாதிரி வைங்க, இல்லைன்னா நமக்கு வந்து பிரிந்து போகும். அதனால தான் நல்லா இந்த மாதிரி தட்டி தட்டி நல்லா உள்ளே அந்த வெங்காயம்லாம் உதிர்ந்து உதிர்ந்து வரும், அதை வந்து நல்லா உள்ளே அமுத்தி அமுத்தி அப்படி விட்டுருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த நம்ம உருண்டை ரவுண்ட் ஷேப்பில் எடுத்து வச்சுருந்தாலும் அந்த கட்லெட்டை அந்த எக்கில் டிப் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்து பிரெட் க்ரம்ஸில் பரட்டி எடுக்கும். ஸோ இது இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கை வந்து நீங்கள் இந்த முட்டையில் வந்து பரட்டுறதுக்கு வச்சுக்கோங்க, இன்னொரு ட்ரையாக இருக்கிற ஹேண்டை வந்து நம்ம பிரெட் க்ரம்ஸில் இது பண்ண வச்சுக்கோங்க. நான் வந்து அது ஃபஸ்ட்டு அந்த தப்பு பண்ணிட்டேன். அதாவது ரெண்டுக்கும் ஒரே கையாக வச்சு ஃபுல் பிரெட் க்ரம்ஸும் நீங்கள் கையில் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து அது ஒரு கையில் இது ஒரு கையில் அப்படி வச்சு செஞ்சேன். ஸோ இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே இது பண்ணி வச்சுட்டேன். இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்தோன்னே ஃப்ரை பண்ணிட வேண்டியதான். ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா நமக்கு வந்து அந்த பிரெட் க்ரம்ஸ்லாம் உதிர்ந்து வராமல் இருக்கும். எண்ணெயில் போட்டோன்னே கொஞ்சம் செட் ஆயிரும் ஃப்ரிட்ஜில் வச்சோன்னே. ஸோ அதனால் ஃப்ரிட்ஜில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுக்கோங்க. ஸோ நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயில் நம்ம வந்து பொறிச்சு எடுத்துடலாம். ரொம்ப நேரம் ஆகணும்னு இல்லை, மேலே லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நம்ம வந்து எடுத்துடலாம். ஏன்னா உள்ளே இருக்கிற மசாலா ஆல்ரெடி வெந்தது தான். ஸோ நம்ம வந்து அந்த மேலே உள்ளது மட்டும் நமக்கு கோல்டன் கலர் ஆனோடனே நம்ம வந்து எடுத்துடலாம். பிரெட் வந்து டக்குன்னு நமக்கு கோல்டன் ஆயிரும். ஸோ பக்கத்துலேயே நின்று பார்த்து எடுத்துருங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். இப்போ வந்து லேசாக ப்ரௌன் கலரில் ஆனோடனே நான் வந்து எடுத்துட்டேன். பிரெட் எதுவுமே எனக்கு உதிர்ந்து போகல. கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வைங்க, மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வைங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா அதோட சேர்ந்து அந்த பிரெட்லாம் பிரெட் க்ரம்ஸ் வந்து நல்லா அதில் வந்து இதாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் கட்லெட் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ டெம்ப்டிங்காக இருக்குது பாருங்கள், சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ் பிடிச்சவங்க எல்லாத்துக்குமே இந்த கட்லெட் கண்டிப்பாக ரொம்பவே பிடிக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. செந்தூர் சமையல் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோ ஆர் விலாகோட நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய், தேங்க்யூ, டேக் கேர்.